ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து யோகா டீச்சருக்கு நம்ம வந்து கிஃப்ட் பண்ண போகிறோம். இந்த எம்ப்ராய்டிங் எப்படி போட்டோன்னு நீங்கள் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு நான் வந்து அவுட்லைன் எடுத்தது. இந்த மிஷினை வந்து உஷாவில் வந்து அவுட்லைன் எடுத்துட்டோம். ஃப்ரேம் போட்டுட்டு நீங்கள் டேரெக்டாகவே இதில் வந்து நம்ம போட்டுட்டு ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். ரொம்ப அருமையாக வரும். சிங்கிள் பீட்ஸ் வச்சு தைக்கிறது கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். ஆனால் நானும் பண்ணியிருக்கேன். இந்த மிஷினில் வந்து சிங்கிள் ஜிக்ஸாக் வச்சுட்டு ஃபில் பண்ணியிருக்கேன். பீட்ஸ் வந்து சிங்கிள் பீட்ஸு, டபுள் பீட்ஸுக்கு வந்து இன்விசிபிள் ஃபுட்டர் வச்சு பண்ணியிருக்கா. என்னோடய நண்பர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பண்ணியிருக்காரு இந்த மாதிரி. அதுவும் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஆனால் சிங்கிள்